ஒர்த்தே இல்லை, கிளைமேக்ஸ்லாம் நம்பவே முடியல. பாருங்க, யாருக்கிட்ட இதெல்லாம் வேஸ்ட்டு தான் ப்ரோ படம். ப்ரோ மொக்கே தான் ப்ரோ படம். மணி நல்லா ஆடி இருக்காரு, அவ்வளோதான். இது மட்டும் நல்லா ஆடி. படத்தில் குறையா படமே நல்லா இல்லை ப்ரோ, அதெல்லாம் ப்ரோ குறை இருக்குது. எதுவுமே நல்லா இல்லை, சும்மா ரஜினி வேணா மாசாக காமிச்சிருக்காங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை படம். ரஜினி ஆக்டிங் வேறு லெவலில் சூப்பராக நடிச்சிருங்க. ஸ்டோரி என்ன ப்ரோ, அந்த என்கவுண்டரை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க. போலீஸ் இதெல்லாம் நல்லா நடிச்சிருக்காரு ரஜினி. கொரன்லாம் அவ்வளோ லேக்லாம் இல்லை ப்ரோ, நல்லா இருக்கு. சூப்பர்ண்ணே, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குண்ணே. 10 தடவை பார்க்கலாம் தலைவருக்காக. ஃபஹத் ஃபாசில் சூப்பராக நடிச்சிருந்தார். குறைய எதுவுமே இல்லைங்க, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வெரி சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரஜினி சார் பற்றி சொல்லணுன்னா ரொம்ப என்டர்டைன்மெண்ட், ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு. குழந்தைங்களோட வர்றது ரொம்பவே ஹையாகவே இருந்துச்சு. அப்புறம் நாட்டில் நடக்கிற சில விஷயம், என்னென்ன நடக்க போகுது, எதுக்காக அந்த குற்றங்கள் நடக்குதுன்றதும் மக்கள் கருத்தாகவும் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு வந்தது. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் வந்து ஹாப்பியாக இருக்குது. இன்னும் நிறைய படங்கள் ரஜினி சார் கொடுக்கணுன்றது தான் விருப்பமாக இருக்குது. இல்லை, குரல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, குரல்லாம் எதுவுமே கிடையாது. மக்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குது. அதை லிசன் பண்ணி அவங்களும் அப்சர்வ் பண்ணணும். அந்த நீட்டு அது இதுன்னு சொல்லி குழந்தைங்கள ரொம்ப ப்ரெஷர் படுத்துகிறாங்க இல்லையா, அதையும் அவங்க கொண்டு வந்து சேர்க்கறது நல்லா தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. நீ சொல்லு. நாட்டுக்கு காப்பாற்றுற மாதிரி நல்லா இருக்கு. அவங்களாம் நல்லா இருந்து ப்ரோ மூவி, பார்க்கலாம் ப்ரோ. 2 டைம் வாட்சபிள். குரல்லாம் எதுவும் இல்லை ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருந்து நல்லா இருந்து மூவி. ரஜினி பார்க்குறதுக்கு சூப்பர் மூவி. பட் என்ன ஃபைட்டு எல்லா படத்துலேயும் இந்த என்கவுண்டர் மாதிரி இருந்து, இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் மட்டும் இது இல்லை, நம்மளால் வந்து நீதி வச்சும் தண்டனை வாங்கி கொடுக்குன்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்து ப்ரோ மூவி. படம் நல்லா இருக்கு சார். ரஜினி ஆக்டிங் வந்து நல்லா இருக்கு. இந்த வயசில் அவர் இவ்வளோ இது பண்ணியிருக்கிறது சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப். படத்தில் கொரோனா காமெடி இல்லை. அப்புறம் அவங்க ஒய்ஃப் கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேக் ஆகுது. ஸ்டோரி வந்து என்ன சொல்ல வந்ததுன்னா, என்கவுண்டர் வந்து ஈஸியாக வந்து எல்லாரும் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் வந்து பாதிக்கப்படுறது வந்து ஏழைகள் தான் அப்படின்றத இது பண்ணியிருக்காங்க. இப்போ என்கவுண்டர் பண்ணிட்டு அந்த விஷயம் அப்படியே முடிஞ்சிடும்ல, ஆனால் அதுக்கப்புறம் எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. ஸோ அதை வந்து சொல்லியிருக்காங்க, என்கவுண்டர் வந்து தீர்வாகாது, தீர விசாரித்து தண்டனை கொடுக்கறது தான் இது. அதில் வந்து ஒரு ஏழை வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க.